டெஸ்லால போய்கிட்டு இருக்கும் போது மழை பெய்ய ஆரம்பிக்குது. நம்ம டெஸ்லா வைப்பர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு பார்ப்போம். நான் வைப்பர் செட்டிங்க ஆட்டோன்னு வச்சிருக்கேன். ஆட்டோன்னு வச்சா எவ்வளவு மழை பெய்யுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைப்பரோட ஸ்பீட் கண்ட்ரோல் ஆகிக்கும். இப்போ நான் மேனுவலா லெவல் 4ல வைக்கிறேன். லெவல் 4ல வச்சா வைப்பர்ஸ் ஃபுல் ஸ்பீட்ல போகுது. லெவல் 3ல வைக்கும் போது கொஞ்சம் ஸ்பீட் குறையுது. லெவல் 2ல மாத்தும் போது இன்னமும் குறையுது. லெவல் 1ல வைக்கும் போது நல்லாவே குறைஞ்சிருது. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது ஆஃப் பண்ணா என்ன ஆகும்? ஒரு இம்பாக்டுமே கிடையாது. டெஸ்லாக்கு தெரியும் மழை பெய்யுது, நீ வைப்பர்ஸ் ஆஃப் பண்ண முடியாது அப்படின்னு. இந்த சிச்சுவேஷன்ல டெஸ்லாவுடைய மைண்ட் வாய்ஸை கேட்போமே. What nonsense you are talking about me? விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஏப்பா, இந்த தொல்லைக்கு தான் நான் எதையுமே மேனுவலா செட் பண்றது கிடையாது. ஆட்டோன்னு போட்டு டெஸ்லா கையில கொடுத்தமா அது பாட்டுக்கு வண்டியை ஓட்டுச்சா, நம்ம பாட்டுக்கு சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வண்டியை ஓட்ட வேண்டியதான்.